තුවාල දෙන්නේ කරන් ගිහිල්ලා. ඉන්නේ හම්බා යන්නේ කොන්දේ තුවාලයි ලොකු එකක්. මල්ලියට කරගෙන ඉන්නේ යාර. රතු. නෑ මල්ලියට කරගෙන ඉන්නේ කහපාටෝ. ආ. கொழும்பு தலவத்தகொட சந்திக்கு அருகில் உள்ள உணவகம் ஒன்றில் இன்று காலை ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் சிக்கி காயமடைந்த மூவர் சிகிச்சை பலனின்றி கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் உயிரிழந்துள்ளனர். தீக்காயங்களுக்குள்ளான மற்றொருவர் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். எரிவாயு கசிவின் காரணமாகவே இந்த விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என போலீசார் முதற்கட்ட விசாரணைகளில் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். கொழும்பின் புறநகர் பகுதியான தலவத்தகொட சந்திக்கு மிக அருகில் அமைந்துள்ள பிரபல உணவகம் ஒன்றிலேயே இந்த துயர சம்பவம் இன்று அதிகாலை அரங்கேறியுள்ளது. வழக்கம் போல் அதிகாலை வேளையில் உணவகத்தின் பணிகள் ஆரம்பமாகியிருந்த நிலையில் திடீரென உணவகத்தின் சமையலறை பகுதியில் இருந்து பலத்த சத்தத்துடன் தீ பரவல் ஏற்பட்டுள்ளது. அதிகாலை நேரம் என்பதனால் தீ மிக வேகமாக உணவகத்தின் ஏனைய பகுதிகளுக்கும் பரவியுள்ளது. இந்த தீ விபத்து ஏற்பட்ட போது உணவகத்தின் உள் பணியாளர்கள் மற்றும் ஒரு சில வாடிக்கையாளர்கள் இருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. திடீரென பற்றியிருந்த தீயினால் உணவகத்தின் உட்பகுதியில் இருந்தவர்களால் உடனடியாக வெளியேற முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் அங்கிருந்தவர்கள் கடுமையான தீக்காயங்களுக்கும் அடர்ந்த புகையினால் மூச்சு திணறலுக்கும் ஆளாகியுள்ளனர். இந்த நிலையில் சம்பவம் தொடர்பாக அப்பகுதி மக்களால் உடனடியாக தீயணைப்பு பிரிவினருக்கும் தலங்கம போலீசாருக்கும் தகவல் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஸ்ரீ ஜெயவர்தனபுர கோட்டை மாநகர சபையின் தீயணைப்பு பிரிவுக்கு சொந்தமான 3 தீயணைப்பு வாகனங்கள் மற்றும் மீட்பு படையினர் உடனடியாக சம்பவ இடத்திற்கு வருகை தந்திருந்தனர். தீயணைப்பு படையினர் மற்றும் அந்த பகுதி பொதுமக்கள் இணைந்து கொழுந்துவிட்டு இருந்த தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கான தீவிர முயற்சிகளில் ஈடுபட்டுள்ளனர். சுமார் 1 மணித்தியாலத்திற்கு மேலாக மேற்கொள்ளப்பட்ட கடுமையான போராட்டத்திற்கு மத்தியிலேயே தீ முழுமையாக கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டது. இருப்பினும் இந்த தீ விபத்தின் காரணமாக உணவகத்தின் சமையலர் பகுதி மற்றும் அதன் தளவாடங்கள் முற்றாக தீக்கிரையாகி சாம்பலாகியுள்ளன. தீயை கட்டுப்படுத்தும் பணிகளின் போது உணவகத்தின் உள்ளே கடுமையான தீக்காயங்களுடன் ஆபத்தான நிலையில் 4 மீட்கப்பட்டுள்ளனர். மீட்கப்பட்ட 4 உடனடியாக போலீஸ் வாகனங்கள் மற்றும் பிராந்திய மக்களது உதவியுடன் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அங்கு அவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்ட போதிலும் கடுமையான தீக்காயங்கள் மற்றும் மூச்சு திணறல் காரணமாக பாதிக்கப்பட்டிருந்த மூவர் சிகிச்சை பலனின்றி இன்று நண்பகல் அளவில் உயிரிழந்துள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் உறுதிப்படுத்தியுள்ளன. உயிரிழந்தவர்களின் விவரங்கள் மற்றும் அவர்கள் உணவகத்தின் பணியாளர்களா என்பது குறித்து மேலதிக விவரங்களை அறிய போலீசார் விசாரணைகளை முடுக்கிவிட்டுள்ளனர். இதேவேளை தீ விபத்தில் காயமடைந்த மற்றொரு நபர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் கண்காணிக்கப்பட்டு வருகிறார். இந்த விபத்து குறித்து தலங்கம போலீசார் மேற்கொண்டு வரும் ஆரம்ப கட்ட விசாரணைகளின்படி உணவகத்தின் சமையலறையிலிருந்து சமையல் எரிவாயு சிலிண்டரில் ஏற்பட்ட கசிவு காரணமாகவே இந்த தீ விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என போலீசார் பலத்த சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். எனினும் இதற்கான உண்மையான காரணத்தை கண்டறியும் பொருட்டு அரசு ரசாயன பைப்பாய்வாளர்கள் மற்றும் தடயவியல் போலீஸ் அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு வரவழைக்கப்பட்டு மேலதிக சோதனைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. சமீப காலமாக கொழும்பு மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் உள்ள உணவகங்களில் எரிவாயு கசிவு காரணமாக விபத்துகள் ஏற்படும் சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. வர்த்தக நிலையங்கள் மற்றும் உணவக உரிமையாளர்கள் தங்களது சமையலறை பாதுகாப்பு முறைகள் மற்றும் எரிவாயு சிலிண்டர்களின் தர பரிசோதனைகள் குறித்து கூடுதல் அவதானத்துடன் செயல்பட வேண்டும் என பாதுகாப்பு தரப்பினர் மீண்டும் எச்சரித்துள்ளனர். තුවාල කට්ටියද කොහොමද දන්නේ මම තුවාල කට්ටියද 3 දෙනෙක් තුවාලයි කියලා කියන්නේ අරන් ගියද දෙන්නෙක් අරන් ගියා දැනට ඒ 3 දෙනෙක් තුවාල දෙන්නෙක් කරන් ගිහිල්ලා ඉන්නේ හම්බා යන්නේ 3 දෙනෙක් තුවාලයි ලොකු එකක් 3 දෙනෙක් තුවාලලා එන්න තැනක් ඇත්තෙම නැහැ මේ කට්ටිය වෙන මෙතනින් කඩලා අරන් තියෙන්නේ මෙන්න මෙතනින් මේ කඩේ පිටිපස්ස එළියට එන්න තැනක් නැහැ කියලා ගෙන ගැනීමට වැඩිම බරපතල වෙන්න හේතුවක් වුණේ පිටිපස්සේ දොරක් නැති නිසා. මේ දොරක් තිබ්බනම් මේ ඇතුලේ ඉන්න මේ කඩේ වැඩ කරන කට්ටියට බේරෙන්න තිබුණා.
මේක නිකන් පිටිපස්සෙන් දොරක් නැති නිසා මේක හරි මේ කට්ටියටම අවාසනාවන්ත ඉරණමකට මුණ දෙන්න වුණා. ඒ නිසා මේ සම්බන්ධව ඉදිරියේදීවත් මේ කටයුතු කරයි කියලා අපි විශ්වාස කරනවා මේ ගමේ කට්ටියට. උනේ ආ හිටියේ මාමලා කිසිේ නෑ වාගේ මගේ කලයි වෙලලා ඉන්නේ. නෝනේ මොකද වෙලා තියෙන්නේ? යාස් එක කස්සක් කළා වෙලා. යාස් එකක් ගැලවිලා මොකද? වා හිටියේද වෙලා? මොකද වෙලා තියෙන්නේ? පුපුරලා. ඔව් පුපුරලා. Malah jadi berapa? Kita alam kita ni. Gimana? Bukan mana itu? Ini kan kan. Berapa tahun ini? Kelas kursi. Wah, ada kan ni? Payment juga. Kau kita kita? Itu tunggal. Hari ni kita ni dia tunggal pada kan? Dua orang ni tu pilih dia? Tunggal lah, tunggal pilih. ඒගොල්ලෝ බැලගන්න බැලුවද? ඒගොල්ලන්ට බැලගන්න බැරිම. ගෑස් එකද විපරුවේ? ඔව්. ගෑස් එක ගිනිගලා අක්කලා පිච්චෙකට ගිනිගත්තා. ඒකට අපිට පාටම අදුණා. වාට මොකුත් නැහැ. මට මොකුත් නැහැ. මම ටක් ගාලා එන්නේ බැලගත්තා. කීයද කරද? 10යි 20 පාට 10යි 20ට. 10යි 20 පාට 10යි මාර. අපි කාලා ගියා විතරයි. ඒ කියන්නේ අපි කෑම කාලා ගියා විතරයි. අඩේ. ඔව් අඩේ. ඊදා විතරයි. ඔව් එළියට ආව විතරයි. අයි ලොකු වින්නත් සද්දයක් කොහමද? අදට ඉන්න ගත්තනේ. එන්න පැසරන්න එන්න බැරිුණා කට්ටිය. இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் லங்கா குரல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழ்லங்காகுரல்.com எனும் இணையத்தின் வாயிலாக எங்களோடு இணைந்து கொள்ளுங்கள்.